how that PWM is. PWM வந்து நமக்கு பார்க்கிறதுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்ப்போம். So அதுக்கு I'm going to like hook up my oscilloscope. It has two functions, ஓகேவா? ஒன்னு logic analyzer, ரெண்டாவது it can work as a oscilloscope, ஓகேவா? So it has two things. Logic analyzer அப்படின்றது என்னன்னா, நீங்க வந்து when you write digital logics, இப்போ உங்க ரிமோட்ல எல்லாம் பட்டன் அழுத்துனீங்கன்னா அது ஏதோ ஒரு டிஜிட்டல் சிக்னலை தான் அனுப்புது, கரெக்ட்டா? இப்போ அந்த இடத்துல if you hook it, you can see what signal it is trying to send, ஓகேவா? சும்மா ஒரு பட்டன்ல அந்த IR LED கிட்ட இத நீங்க ஹூக் பண்ணீங்கன்னா அந்த IR LED வந்து என்ன சார்ட் ஆஃப் சிக்னலை வந்து அனுப்ப ட்ரை பண்ணுதுன்றது நம்ம ஈஸியா இத வச்சு விஷுவலா பார்க்க முடியும். ஓகே, இப்போ வந்து நம்ம 10% வைக்கிறோம், 20%, 30%. தெரியுதா how that signal is on off continuously? இத வந்து நம்ம டிராயிங்ல தான் பார்த்தோம். But this is PWM and this is how we observe.